हलो गुड मॉर्निंग स्टूडेंट्स इनके नम्बर पाकपो क्लास वो डेंटल कैरीज सर जेल डेंटल कैरीज पाकपो डेफिनेशन डेंटल कैरीज आलसो नोन अस टूथ डिके और ए टूथ कैविटी इन इज एन इन्फेक्शन बैक्टीरियल इन ऑरिजिन दट कॉज डिस्ट्रक्शन ऑफ दि हार्ट टिश्यू ऑफ द टीत पिक्चर कुत्तरकांग पारुंग इदुदा वंदु टीतोड एनाटमी इदुले पार्ट्स एल्लामे नींगे पडिच्चिरुपींग रोट कैनल वह इंफेक्शन आगे ओके बैक्टीरियल ऑरिजिन मेल नम्बर पलिले एनामल कुछ वह वर्द एक्सापल पाती स्किन वह आगे स्किन ना ये चलें पिंपल्स वो एपी वर्द मेल स्किन मेल बैक्टीरिया अंत स्वेटलैंड वापस प्लस नम्बर हेर रूट अद्क वो अदक्टीरियल इंफेक्शन नया ग्रोथ मेल वो वर्द पिंपल्स टूथ डिके डेंटल कैरीज़ सोत्त पल्लू अब अब पल्लुक्कु मेल बैक्टीरिया वो कुछ ग्रोथ आगे कुछ कुछ अंत पल्लुल मेल सुरंडी सुरंडी अब अंत कुछ कुछ उल्पक्कमा वो इन्फेक्शन कोंडुट्टु वरुदु अदुक्कु पेर दा नम्म डेंटल कैरीज़ अप्पडिनु सोल्रोम इदुल वंदु हार्ट टिश्यू टीतन रोम स्ट्रांग अर्थम अंद स्ट्रांग अंत हार्ट टिश्यूवे वो अंजुम ऑर्गेनिज्म वो डिस्ट्रक्शन पड़िड़े सर कॉसस् वो अब पाती स्ट्रेप्टोकोकस म्यूटस लैक्टोबेसिलस स्ट्रेप्टोकोकी स्ट्रेप्टोकोकस साबरिनस इतना वो माइक्रो ऑर्गेनिज्म इतना माइक्रो ऑर्गेनिज्म डेंटल कैरीज वो कॉस पड़ुद क्लिनिकल मैनिफेस्टेशन पाती मोस्टली नया पे डेंटल कैरीज वाई प्लस अट्लीस्ट पकतलो नहीं वो डेंटल कैरीज पातरपी सर याद्चे अब कुछ पारें पकतो टर्च अड़ी एंत कंडीशन अब कुछ अब्सर्व पड़ेंगे ना नहीं पाती इन ईसिया सर ओके क्लिनिकल मैनिफेस्टेशन पाती टूथ पेन पर्टिकुलरली आफ्टर स्वीट स्वीट सापो हाटा यदा कुछ कोलडा यदा कुछ अदार टूथ पेन दा वो डेंटल कैरीज़ स्टार्टिंग विजिबल पिट्स आर होल इन द टीथ टीत वन वाय तरक सब कुछ पाती अब करप कर्पना अब कुटर नल मट अब अरीची पड़ी कुटर इतना क्लिनिकल मैनिफेस्टेशन डायग्नोस्टिक एवलुएशन कंप्लीट डेंटल एक्सामिनेशन वाय कटी डेंटल एक्सामिनेशन पड़ना इट्स इनफ अत डेंटल एक्सरे अब वरी बाधर इलिया पाक एक्सरे सर अत मैनेजमेंट मैनेजमेंट पाती अब थ्री टाइप्स ऑफ मैनेजमेंट अंत मूणु मैनेजमेंटमें नॉट ए मेडिसिन ओके मेडिकल मैनेजमेंट इन्वेसिव प्रोसीजर सर फिलिंग क्राउन रूट कैनल इत मूण डेंटल कैरीज़ के नाम से मैनेजमेंट एना अब पाती वो सपोज उ पल वली अंत पल क्लीन पड़पी इलेना अद्क मेल कैपल इले अब वे वरी पता वे सिक्चे अब तमिल इतना इत मूण फिल्लिंग अब डेंटिस्ट फिल टीत बै रिमूविंग द डिकेड टूथ मेटीरियल वित् ए ड्रिल अंड रीप्लेसिंग इट वित् ए मेटीरियल सच अस सिल्वर अलो कंपोसाइट रेसिन என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு ட்ரில்லர் மாதிரி குட்டியா வச்சிக்கிட்டு அந்த பல்லுல கருப்பா இருக்கிற பக்கத்தை எல்லாத்தையும் அப்படியே ட்ரில் பண்ணி சுரண்டி எடுத்துட்டு அது அந்த சுரண்டின இடம் வந்து கேப்பா இருக்கும்ல அந்த கேப்ல வந்து இந்த மெட்டீரியலை வச்சு அப்படியே பூசிடுவாங்க எப்படி வந்து இப்போ ஏதாவது ஒரு இடத்துல நம்ம வீட்டில் பள்ளம் இருந்துச்சுன்னு வச்சிக்கலாம் என்ன செய்வோம் சிமெண்ட்டை கொஞ்சம் மண்ணில் கரைச்சி பூசி விட்டுடுவோம் அந்த பள்ளமே தெரியாது அதே மாதிரி பல்லுல வந்து நடுவில் அந்த ஓட்டையை அப்படியே ட்ரில் பண்ணி எடுத்துட்டு அந்த எந்த வரைக்கும் டென்டல் கேரிஸ் இருக்கோ அதை எடுத்துட்டு அப்படியே பூசிடுவாங்க எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இதோ பாருங்க இதில் ஓகேவா நல்லா பாருங்கள் ஃபஸ்ட்டு பிஃபோர் அந்த கருப்பு கருப்பாக இருக்குதா பல்லில் அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள் எடுத்துட்டு அதுக்கு பதிலாக பூசியிருக்காங்க இந்தாண்ட பக்கம் அதே மாதிரி செகண்ட் பிக்சரில் அந்த கருப்பாக இருக்கிற இடத்த எடுத்துட்டு இந்த இடத்துல பூசியிருக்காங்க அதே மாதிரி தேர்ட் பிக்சரில் வந்து இந்த இன்சிசஸ் இருக்குல்ல அந்த இடத்துல ப்ரௌனிஷாக இருக்கிறத எடுத்துட்டு வெள்ளையாக இந்த இடத்துல பூசியிருக்காங்க சரிங்களா இதுதான் வந்து ஃபில்லிங் அப்படின்னு சொல்லுவோம் சரியா
ஃபில்லிங்க்கு, அதான் எக்ஸாம்பிள். அடுத்தது க்ரௌன்ஸ், க்ரௌன்ஸ் ஆர் கேப். கேப்னால் என்ன அப்படின்னா பல்லுக்கு கேப்பு போடுறது. நம்ம தலைக்கு கேப் போட்டால் என்ன ஆகும், உள்ள உள்ள ஹேரை வந்து நம்ம ஹீட்லேருந்து பாதுகாக்கிறோம், நம்மளோட பிரெயின் அண்டு ஸ்கல்லை வந்து ஹீட்லேருந்து ப்ரிவெண்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி உள்ள எதுவும் தாக்காமல், உள்ள எதுவும் பண்ணாமல், ஏன்னா இப்போ நீ சொத்தப்பல் இந்த மாதிரி ஃபில் பண்ணி, இல்லை சொத்தப்பல் வந்து இந்த மாதிரி ஃபில் பண்ணாமல் விட்டு பள்ளமாக இருந்துச்சுன்னா சாப்பிட்ற சாப்பாடு போய் மறுபடியும் அதில் சிக்கிக்கும், மறுபடியும் நம்மளுக்கு டென்டல் கேரிஸ் வரும். அந்த மாதிரி இல்லாமல் ஃபில் பண்ணி மட்டும் வைக்கிறோம். அந்த ஃபில்லிங் வந்து எவ்வளோ நாளைக்கு இருக்கும், இப்போ நம்மளே வீட்டில் தரையில் இப்போ நான் சொன்ன மாதிரி பூசுறேன்னு வச்சுக்கேன், நார்மலாக உள்ள தரைக்கும் நம்ம பூசி இருக்கிற தரைக்கும் டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருக்குது. இன்னொன்று ஈஸியாக உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கணுன்னா, ரோடு இருக்குல்ல, ரோட்டில் அங்கங்கே பள்ளம் வருது, அதை வந்து பஞ்சர் போட்ட மாதிரி அந்த பள்ளத்தை மட்டும் சில அந்த ஜல்லி தார்லாம் வச்சு மூடுறாங்கன்னு வச்சுக்கேன், கொஞ்ச நாள்லேயே என்ன ஆகும், மறுபடியும் பஸ்ஸு போய் லாரி போய் அந்த பள்ளம், அது எந்த இடத்துல நம்ம பள்ளத்தை க்ளோஸ் பண்ணமோ அந்த இடம் மறுபடியும் வந்து பள்ளமாக தான் ஆகும், அதில் இருக்கிற அந்த இதெல்லாம் பேத்து பேத்துக்கிட்டு வந்து பள்ளமாகும். அப்போ அதே மாதிரி தான் நம்மளோட டூத்தில் நீ என்ன தான் அந்த இதை க்ளீன் பண்ணிட்டு வச்சு பூசினாலும் அந்த பூசினது வந்து கொஞ்ச நாள் கழித்து என்ன ஆகிடும், எடுத்து எடுத்துக்கிட்டு வந்துடும். அப்போ அந்த இடத்துலையே படாத அளவுக்கு அந்த பூசி முடிச்சுட்டு படாத அளவுக்கு மேலே வந்து கேப் மாதிரி போட்டுடுறது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே இந்த கேப் மேலேயே, ஏன்னா மற்ற பல்லெல்லாம் இருக்குல்ல, அதனால் மற்ற பல்லு கூட சேர்ந்து இதுவும் அதோடைய வேலையை செஞ்சுக்கும். அதுதான் கேப் போடுறதுன்னு சொல்லுவாங்க. இஃப் டூத் டிகே இஸ் எக்ஸ்டென்சிவ் அண்ட் தேர் இஸ் லிமிட்டட் டூத் ஸ்ட்ரக்சர், அதாவது டூத் டிகே வந்து எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது இல்லை மேலோட்டமாக இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு ரூட் கெனல் இஸ் ரெக்கமெண்டட். ரூட் கெனல் தேவைப்பட்டுச்சுன்னா அதை பண்ணிவிட்டு, இஃப் த நர்வ் இஸ் த டூத் டைஸ் ஃப்ரம் டிகே ஆர் இன்ஜுரி, அந்த நரம்பு வரைக்கும் போய் அது பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்காக பண்ணுறது பேர் தான் இந்த கேப். ஓகேங்களா, இப்போ கேப் போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான், சரிங்களா. இப்போ இந்த பல், டென்டல் க்ரௌன், இந்த பக்கத்து பல் டேமேஜா டிகே டூத், இது பக்கத்து பல், அதுக்கப்புறம் இது ரீப்ளேஸ்மெண்ட் க்ரௌன் பிளேஸ்ட் ஆன் டாப் ஆஃப் டூத், இது ரீப்ளேஸ்மெண்ட், இந்த மாதிரி இருக்கிற பல் டேமேஜ் ஆகிருக்குது, அதை வந்து இந்த மாதிரி ஷேப் பண்ணி, செகண்டு ஷேப் பண்ணி மேலே ரீப்ளேஸ்மெண்ட் க்ரௌன் அப்படின்னு இருக்குது பாருங்கள், மேலேருந்து வருதா, மேலேருந்து வந்து இப்போ இந்த தேர்ட் ஆர் உள்ளதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா. இந்த ஒரு இது வந்து உங்களுக்கு போதும், இந்த ஒரு பிக்சர் இட்ஸ் எனஃப் டு க்ரௌன்ஸ், க்ரௌன்ஸ் ஆர் கேப்னு அர்த்தம். இந்த ஃபஸ்ட்டு பிக்சரில் வந்து பல் கொஞ்சம் சைடில் உடஞ்சிருக்கு தான், அதுதான் வந்து டென்டல் கேரிஸ் இருந்த பிளேஸு, அதை வந்து சுரண்டி விட்டுருக்காங்க. அப்புறம் வந்து அந்த இடத்துல வச்சு பூச முடியாது இப்போ, ஏன்னா சைடில் பூசணும் அப்படின்னா நம்ம கடிக்கும் போது மறுபடியும் அதை எடுத்துக்கிட்டு வந்துடும், அதனால் அதே பல்லை வந்து ஷேப் பண்ணியிருக்காங்க, சைடில் எல்லாத்தையும் ட்ரில் பண்ணி உடச்சி விட்டுட்டு ஷேப் பண்ணி மேலேருந்து வருது பாருங்கள், அந்த கேப்பை வச்சு ஃபில் பண்ணிடுறாங்க. அந்த பிளேஸை ஃபில் பண்ணுனா நம்ம நார்மல் பல் மாதிரியே இருக்குது பாருங்கள், இதோ பாருங்கள், இதில் நல்லா தெரியும் உங்களுக்கு. ஓகேங்களா, இதோ மேலே உள்ள நடுப்பல் சிப்டு டூத், ஓகேங்களா, நடுப்பல், அந்த நடுப்பல்லில் ட்ரில் பண்ணுறாங்க பாருங்கள், குட்டியாக மிஷின் வச்சு ட்ரில் பண்ணி அதை எடுத்துடுறாங்க. மூணாவது கீழே ஃபஸ்ட்டு பிக்சரில் வந்து அம்புகுறி போட்டுருந்தா அந்த கேப் வந்து வைக்கிறாங்க, நாலாவது பிக்சர் பாருங்கள், வித்தியாசமே தெரியல, அந்த பல்லுக்கும் இந்த பல்லுக்கும் வித்தியாசமே தெரியல, ஓகேங்களா. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பேர் தான் க்ரான் ஆர் கேப் அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா. அடுத்தது ரூட் கேனல், ரூட் கேனல்னால் அந்த ரூட்ஸ் ஆர் தென் ஃபில்டு வித் ஏ சீலிங் மெட்டீரியல், அதாவது ரூட் கேனல்னால் அது வந்து வேர் வரைக்கும் பாதிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த வேர் வரைக்கும் பாதிக்கப்பட்டதை எடுத்துட்டு, என்ன இன்ஃபெக்ஷன்ஸ் அதில் இருக்கோ அது எல்லாத்தையும் ட்ரில் பண்ணி எடுத்துட்டு புதுசாக அவங்களே வந்து ரூட் ஃபில் பண்ணி வைக்கிறது, சரிங்களா. இங்கே க்ரான் கேன் பி பிளேஸ்ட் ஓவர் த ஃபில்டு டூத், அந்த மாதிரி ரூட் கேனல் பண்ணிவிட்டு மேலே வந்து க்ரான் கேப் வச்சு விட்ருவாங்க, ஓகேவா. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோ பாருங்கள், ஃபஸ்ட்டு இதில் வந்து இன்ஃபெக்டட் டூத், இது வந்து இன்ஃபெக்டட் டூத், ஓகேங்களா, ஏன்னா இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு, டிகே மேலே வந்து அந்த கருப்பு டிகேன்னு போட்டிருக்குல்ல ப்ரௌன் கலர், அது வந்து டென்டல் கேரியஸ், சொத்தப்பல் ஆகிருக்குது, டென்டில் கம்ஸு, அப்புறம் இன்ஃபெக்டட் பல்ப் உள்ளே பாருங்கள், இப்படி எம் ஷேப்பில் இருக்கா, அது இன்ஃபெக்டட் பல்ப், பல்ப் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குது, அப்புறம் நர்வ் பிளட் வெசல்ஸ் எல்லாமே அதில் போயிட்டுருக்குது, போன் தனியாக இருக்குது, ஆப்சஸ், ஆப்சஸ் மீன்ஸ் பஸ் ஃபார்மேஷன், அந்த குண்டா ரெட் கலரில் இருக்குல்ல அது ஆகிருக்குது, இது இன்ஃபெக்டட் டூத். அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள், ஓப்பனிங் மோட் வித் டூத், ஓப்பனிங் மோடின் டூத், மேலே வந்து அந்த டென்டல் கேரிஸை வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க, ரிமூவ் பண்ணிவிட்டு எண்டோடன்டிக் ஃபைல், அதாவது உள்ள வரைக்கும் விட்டு எல்லாத்தையும் உள்ளே உள்ள இன்ஃபெக்டட் மெட்டீரியல் எல்லாத்தையும் வெளியில் எழுக்கிறாங்க, சரிங்களா, ரிமூவ் பண்ணுறாங்க, எது எதெல்லாம் இன்ஃபெக்ஷன் ஆகிருந்துச்சோ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறாங்க. அடுத்தது பாருங்கள், ஃபில் பண்ணுறாங்க, அது ரிமூவ் பண்ணிவிட்டு ஆர்டிஃபிஷியலாக அந்த இடத்துல வந்து ஃபில் பண்ணுறாங்க இவங்களா, சரிங்களா.
அந்த மெட்டீரியலுக்கு பேர் வந்து கட்டா பர்ச்சா அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? அந்த மெட்டீரியல் ஃபில் பண்ணக்கூடிய மெட்டீரியலுக்கு பேர் கட்டா பர்ச்சா அப்படின்னு சைடில் போட்டுருப்பாருங்க, அதுதான் ஃபில் பண்ணுறாங்க. ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து கேப் வச்சிடுறாங்க, சரிங்களா? ஃபில்லிங் ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் மேலே கேப் வச்சுட்டோம், அதான் க்ரௌன்னா என்ன, கேப்னா ரெண்டு ஒன்று தான், அதை வச்சிடுறாங்க. அப்போ நார்மல் டூத் மாதிரியே இருக்கும், உள்ளே இப்போ எந்த இன்ஃபெக்ஷனுமே இனிமேல் போகாது, சரிங்களா? இதுதான் வந்து ரூட் கேனல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? முடிஞ்சிருச்சா? அப்போ டென்டல் கேரிஸ் வந்துச்சுன்னா என்னென்ன மேனேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா உங்கள் அக்கா தங்கச்சிக்கோ, உங்கள் குட்டி பாப்பா குட்டி தம்பி, ஏன்னா சின்ன பிள்ளைங்களாம் இப்போ நிறைய சாக்லேட் சாப்பிட்றதுனால சின்ன பிள்ளைங்களுக்கே வந்துடுது. அப்போ எந்த மாதிரியான டென்டல் கேரிஸ் அவங்களுக்கு இருக்குது, எது வரைக்கும் அஃபெக்ட் ஆகிருக்கு, அப்போ அவங்களுக்கு எந்த மூணு ட்ரீட்மெண்ட்டில் எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது அப்படின்றது உங்களுக்கு தெரியணும், சரிங்களா? அப்போ ஃபில்லிங், க்ரௌன், ரூட் கேனல், புரிஞ்சிருதுங்களா? ஓகே. அடுத்து ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ், டென்டல் கேரிஸ் வராமல் எப்படி ப்ரிவெண்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட் ஓரல் ஹைஜின், ஓரல் ஹைஜினை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். டென்டல் எக்ஸாமினேஷன் ஃபார் எவ்ரி 6 மந்த்ஸ், 6 மந்த்துக்கு ஒன்ஸ் டென்டல் எக்ஸாமினேஷன் பண்ணணும். 6 மாதத்துக்கு ஒருத்தர் நமக்கு போக முடியல அப்படின்னாலும் இயர்லி ஒன்ஸ் நம்ம போய் காமிக்கணும். ப்ராப்பர் ஃபுட்டு வந்து எடுத்துக்கணும், இன்க்ளூடிங் த அவாய்டன்ஸ் ஆஃப் ரிஃபைன்ட் சுகர்ஸ், ஐ மீன் சுகர் நிறைய டேரெக்டாக பல்லில் படாமல் நம்ம பார்த்துக்கணும். யூஸ் ஆஃப் ஃப்ளூரைட்ஸ், ஃப்ளூரைட்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஏற்கனவே ஃப்ளூரைட்ஸ் வந்து ஃபஸ்ட் இயரில் நீங்கள் படிச்சிருப்பீங்க மினரல்ஸில், ஃப்ளூரைட்ஸ் வந்து அதிகமானாலும் நம்மளுக்கு இப்போ டென்டல் கேரிஸ் வரும், கம்மியானாலும் டென்டல் கேரிஸ் வரும், சரிங்களா? அப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோம், குடிக்கிற தண்ணியில் தான் அது அதிகமாக இருக்கும், எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்து ப்ரஷிங் த டீத் ஆர் ஈவன் ரின்சிங் த மவுத் வித் பிளைன் வாட்டர் இமீடியட்லி ஆஃப்டர் இன்ஜெக்ஷன் ஆஃப் ரிஃபைன்ட் கார்போஹைட்ரேட் ஃபுட்ஸ் ஹெல்ப்ஸ் டு ப்ரிவென்ட் டிகே. எப்போ சாப்பிட்டாலும், எது சாப்பிட்டாலும், ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாலும், சாப்பாடு சாப்பிட்டாலும், எது சாப்பிட்டாலும் ஒரு வாய் தண்ணி பிடிச்சி கார்கிள் பண்ணி, ஒரு வாய் தண்ணி ஊற்றி கார்கிள் பண்ணி முழுங்கணும், சரிங்களா? அப்போ தான் பல்லில் ஓட்டிகிட்டு இருக்கிறது எல்லாமே உள்ளே போகும். இதுதான் ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ். அப்போ டென்டல் கேரியஸ்னால் என்ன, என்னென்ன மேனிஃபெஸ்டேஷன் இருக்கும், அதுக்கு என்ன மேனேஜ்மெண்ட் தான் இதில் ரொம்ப முக்கியம், சரிங்களா? அப்புறம் ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் பார்த்தோம், சரிங்களா? ஓகே. அடுத்தது ஹாலட்டோசிஸ். ஹாலட்டோசிஸ் அப்படின்னாவே ஷார்ட்டாக நான் உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட் இயரில் சொல்லி கொடுத்துருக்கேன், பேட் பிரெத், அவ்வளோதான். ஹாலட்டோசிஸ் மீன்ஸ் பேட் பிரெத், அதாவது என்ன சொல்கிறது, பேட் ஓடர் இன் த மவுத், சரியா? வாய் வந்து ஸ்மெல் அடிக்கிறது, அதுதான் ஹாலட்டோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் அன்பிளசன்ட் ஆர்டர் ஃப்ரம் த மவுத் காமன்லி ரெஃபர் டு அஸ் பேட் பிரத், இது வந்து பேட் பிரத்னு சொல்லுவோம். ஹாலட்டோசிஸ் கேன் பி காஸ்டு பை த கன்செப்ஷன் ஆஃப் சர்டைன் ஃபுட், புவர் ஓரல் ஹைஜீன், ஆல்கஹால் ஆர் டொபாக்கோ யூஸ், ட்ரை மவுத், ஆர் பை சர்டைன் க்ரானிக் மெடிக்கல் கண்டிஷன். இது எல்லாமே புவர் ஓரல் ஹைஜீன் இருந்தால் வரும், சர்டைன் ஃபுட் எடுத்துக்கிட்டால், சுகர் ஸ்வீட் நிறைய எடுத்துக்கிட்டால் அதில் கூட வரலாம், ஆல்கஹால் ஆர் டொபாக்கோ யூஸ், ஆல்கஹால் எடுத்துக்கிட்டாலோ டொபாக்கோ சுவிங் பண்ணனாலோ வரலாம், ட்ரை மவுத் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக ஸ்மெல் வரும், சர்டைன் க்ரானிக் மெடிக்கேஷன்ஸ் ஏதாவது நம்ம ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டே இருந்தால் அதனால் கூட வரலாம். காசஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் பேட் பிரெத் ஸ்டார்ட் இன் த மவுத் அண்ட் தெர் ஆர் மெனி பாசிபிள் காசஸ், தே இன்க்ளூட் ஃபுட் சச்சஸ் ஆனியன், கார்லிக் அண்ட் ஸ்பீசிஸ் கேன் ஆல்சோ கேன் காஸ் பேட் பிரெத், அதாவது ஆனியன் சாப்பிட்டாலோ, நிறைய கார்லிக் சாப்பிட்டாலோ, அந்த மாதிரிலாம் சாப்பிட்டா நம்ம ஏப்ப விடும் போதாக இருந்தாலும் அந்த மாதிரி பேட் பிரெத் வரும். டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ், சிகரெட் ஸ்மோக்கிங் பண்ணனாலும், இல்லை புகையிலை வாயில் போட்டு இது பண்ணுறாங்கள, அந்த அவங்களுக்கு புவர் டென்டல் ஹைஜின், நம்ம வந்து வாயை சுத்தமாக பார்த்துக்கல அப்படின்னா அதில் அவங்களுக்கு ட்ரை மவுத், சலைவ சக்ரிஷ்ணம் இல்லாமல் மவுத் ட்ரையாக இருக்குல்ல அவங்களுக்கு, அப்புறம் மெடிக்கேஷன்ஸ் எடுத்துக்கிட்டாலோ அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் இந்த மவுத், மவுத்தில் ஏதாவது இன்ஃபெக்ஷன், ஜிஞ்சுவைட்டிஸ், பயோரியா அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் வரலாம். அதர் மவுத் நோஸ் அண்ட் த்ரோட் கண்டிஷன்ஸ், நோஸ் த்ரோ கண்டிஷன்ஸ் இருந்தாலும், த்ரோட் கண்டிஷன் இருந்தாலும் இந்த ஹாலட்டோசிஸ் வந்து இருக்கலாம், சரிங்களா? தீஸ் ஆர் ஆல் காசஸ் ஆஃப் ஹாலட்டோசிஸ். டயக்னோஸ்டிக் எவாலுவேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தே ஆஃபன் யூஸ் சம் ஆஃப் செவரல் லெபார்டரி மெத்தட் ஃபார் டயக்னோசிஸ் ஆஃப் பேட் பிரெத். அதை எப்படி டயக்னோஸ் பண்ணுறது, ஹானு மூச்சு விட்டால், அது வாய் வழியாக வெளியில் மூச்சு விட்டால் அந்த பேட் பிரெத் நம்மளுக்கு தெரியும், அதை கண்டுபிடிக்கலாம். அப்போ அதை எப்படி நம்ம அப்போ கிட்டக்கு போய் நம்ம ஒரு பேஷண்ட்டையும் அந்த மாதிரி பண்ண முடியுமா, பண்ண முடியாது. அப்போ அந்த ஸ்மெல்லை வந்து நம்மளால் டாலரேட் பண்ண முடியாது. அப்போ எப்படி அவங்களுக்கு வந்து அந்த ஹாலட்டோசிஸ் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறது யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா வரும், சரிங்களா? அப்போ அவங்க வாயிலேருந்து வரக்கூடிய அந்த ஏர்,
ஏரை வந்து ஏரில் தான் இருக்குது. அப்போ ஹெலட்டோசிஸ் இருந்தால் வாயில் கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு அர்த்தம். இன்ஃபெக்ஷன் இருந்தால் தான் ஹெலட்டோசிஸ் வரும் அப்படின்னு பார்த்தோம். அப்போ இன்ஃபெக்ஷன் எப்படி அந்த ஹெலட்டோசிஸை வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாலிமீட்டர் கேஸ் குரோமட்டோகிராஃபி. அடுத்தது வந்து இன்னும் ரெண்டு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஹாலிமீட்டர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ போர்ட்டபிள் சல்ஃபைட் மானிட்டர் யூஸ்டு டு டெஸ்ட் ஃபார் லெவல் ஆஃப் சல்ஃபர் எமிஷன்ஸ் இன் த மவுத் ஏர். நம்ம மவுத்தில் இருக்கிற அந்த ஏரில் சல்ஃபர் எமிஷன், சல்ஃபர் கலந்த அந்த ஏர் இருந்துச்சு அப்படின்னா, அதை கண்டுபிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பேட் பிரெத் இருக்குது, உள்ள ஏதோ இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். When used properly, this device can be very effective at determining levels of certain VSC. அந்த விஎஸ்சியை வந்து அதை டிட்டர்மைன் பண்ணுது, அந்த மிஷின் டிட்டர்மைன் பண்ணுதுன்னா கண்டுபிடிக்குதுன்னு அர்த்தம். விஎஸ்சி அப்படின்னா வொலட்டைல் சல்ஃபர் காம்பவுண்ட்ஸ். சல்ஃபர் காம்பவுண்டு அந்த நம்ம வெளியே ஊதுற அந்த காற்றுல வந்து சல்ஃபர் காம்பவுண்ட் இருந்துச்சுனாவே அது கண்டுபிடிச்சிடுது, சரிங்களா? இவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் சல்ஃபர் வந்து நீங்கள் ஊதுற ஏரில் இருக்குது அப்படின்னு. நம்ம அந்த ஆல்கஹால் எடுத்துக்கிட்டு போனால் அந்த போலீஸ் வந்து ஊத சொல்கிறாங்கல்ல, அப்போ எப்படி வந்து அந்த மிஷினில் தெரியும் இவங்க ஆல்கஹால் எடுத்துக்கிறாங்களா இல்லையான்னு? அப்போ அந்த ஆல்கஹாலோட அந்த பர்சன்டேஜ் வந்து நம்மளோட வாயிலேருந்து ஊதக்கூடிய அந்த ஏரில் எவ்வளோ இருக்குது அப்படின்றத அது காட்டும் பர்சன்டேஜ். அது அதுலேருந்தே அவங்க இவ்வளோ பர்சன்டேஜ் அவங்க எடுத்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்றது தெரியும். அதே மாதிரி தான் இதுவும், அந்த மிஷினை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஹெலட்டோமீட்டர் மிஷின், ஓகேங்களா? மிஷின் மாதிரி இருக்குது, அதில் நம்ம வந்து ஒரு டியூப் மாதிரி இருக்குது, நம்ம வாயில் வச்சு ஊதணும் அப்படின்னா அந்த அதில் வந்து தெரியும் மானிட்டரில், சரிங்களா, எந்த அளவுக்கு சல்ஃபர் வந்து நம்ம பாடியில் இருக்குது அப்படின்றத அதிலேருந்து கண்டுபிடிச்சிடலாம், ஓகேவா? அடுத்தது கேஸ் குரோமட்டோகிராஃபி. கேஸ் குரோமட்டோகிராஃபினால இந்த சேம் இதே மாதிரியே தான். அதுவும் என்னென்னா கிராஃபி அப்படின்னாவே என்ன, கிராஃப் நம்ம ஊதுற அந்த காற்றுல இருக்கிற அந்த இது வந்து கிராஃப் மூலமாக கம்ப்யூட்டருக்கு போய் நம்ம எப்படி இசிஜி எடுக்கிறோம், இங்கே வந்து அந்த கோப்பி கோப்பியாக அந்த நெஞ்சில் வச்சு எடுக்கிறது எப்படி வந்து அந்த ஒயர் மூலமாக போய் அந்த இசிஜி மிஷின்லேருந்து அந்த கிராஃப் வருது நம்மளுக்கு, இசிஜி எலக்ட்ரோகார்டியோ கிராஃப் வருது இல்லை, எப்படி வருது? அதே மாதிரி இங்கே நம்ம ஊதணும் அப்படின்னா அது வந்து அந்த ஒயர் வழியாக போய் அந்த கம்ப்யூட்டரில் இருக்கிற அந்த இதில் கிராஃப், நம்ம இசிஜி மிஷின் இசிஜி மாதிரி அந்த கிராஃப் வந்து அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ப்ரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம், சரிங்களா? அதுதான் வந்து கேஸ் குரோமட்டோகிராஃபி. இதுவும் வந்து ஒரு போர்ட்டபிள் மிஷின், எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். சச் அஸ் த ஓரல் குரோமா ஆர் கரண்ட்லி பீயிங் இன்ட்ரடியூஸ்டு, திஸ் டெக்னாலஜி இஸ் ஸ்பெசிஃபிக்கலி டிசைன் டு டிஜிட்டலி மெஷர் மாலிகுலர் லெவல்ஸ் ஆஃப் த த்ரீ மேஜர் விஎஸ்சிஸ். விஎஸ்சிஸ்னால் ஏற்கனவே மேலே பார்த்தோம், வாலட்டைல் சல்ஃபர் காம்பவுண்ட், சாம்பிள் ஆஃப் மவுத் ஏர். என்னென்னா இந்த மூணுத்தையும் அதில் கண்டுபிடிச்சிடலான்றாங்க, ஹைட்ரஜன் சல்ஃபைட், மெத்தில் மெர்காப்டன் அண்டு டைமெத்தில் சல்ஃபைட். இது மூணும் இருந்துச்சுன்னா அதில் தெரிஞ்சிடும் அப்படின்றாங்க, ஓகேங்களா? இதுதான் வந்து கேஸ் குரோமட்டோகிராஃப். கம்ப்யூட்டர் இங்கே கண்ட்ரோல் இருக்குது, அதுக்கப்புறம் டிடெக்டர், அதாவது மேலே வந்து இன்ஜெக்ஷன் பார்ட் அப்படின்ற இன்லெட்டு, அங்கே தான் நம்மளை ஊத சொல்லுவாங்க, அது உள்ளே போய் அந்த காலமுக்கு போய் ஓவன்லேருந்து டிடெக்டர் பார்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அதுக்கப்புறம் அந்த கம்ப்யூட்டருக்கு வரும். இதுக்கு முன்னாடி வந்து ஃப்ளோ கண்ட்ரோலர், ஆக்சிஜன் இங்கே இருக்குது பாருங்கள், கேரியர், கேஸ் சப்ளை, அந்த கேஸ் சப்ளைலேருந்து மேலேருந்து அந்த கேஸ் ஃபில்லர்ஸ் அந்த மூணுத்துலேயும் கேஸ் வந்து அந்த மெஷினுக்குள்ளே இருக்கும். நம்ம ஊதின உடனே அந்த கேஸ் கூட அதுவும் சேர்ந்து நம்ம அந்த கேஸ் தான் கண்டுபிடிக்கும் நம்ம ஊதுற அந்த ஏரில் வந்து இது மூணும் இருக்குதா இல்லையான்னு. அது மூணும் கலந்து அந்த நம்ம கம்ப்யூட்டருக்கு போயிட்டு நம்மளுக்கு அந்த கிராஃபாக வெளியில் வந்துடும், சரிங்களா? இதுதான் வந்து கேஸ் குரோமட்டோகிராஃபி. அடுத்தது பானா டெஸ்ட். பானா டெஸ்ட் அப்படின்னா this test is directed to find the salivary levels of an enzyme indicating the presence of certain halitosis related bacteria. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சலிவரி லெவல் வந்து எந்த அளவுக்கு இருக்குது என்சைமில் அப்படின்றத இது காட்டும். அதில் வந்து அந்த என்சைமில் எவ்வளோ இருக்குது ப்ளஸ் அந்த பாக்டீரியா வந்து அதில் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்மளுக்கு காட்டும், சரிங்களா? சலிவரி லெவல் ஆஃப் அன் என்சைம் இண்டிகேட்டிங் தி ப்ரெசன்ஸ் ஆஃப் சர்டன் ஹெலட்டோசிஸ் ரிலேட்டட் ஹெலட்டோசிஸை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியா அந்த என்சைமில் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்மளுக்கு காட்டும், சரிங்களா?
தான் இருக்குது பாருங்கள். இதுதான் அந்த மிஷின். நம்ம யூரின் டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு இது வச்சுருப்போம்ல, ஸ்ட்ரிப்பு, அந்த ஸ்ட்ரிப் மாதிரி தான் இருக்கும். இதுவும் யூஸ் டு டிட்டர்மைன் த ப்ரோட்டியோலைட்டிக் ஆக்டிவிட்டி ஆஃப் சர்டைன் ஓரல் அனரப்ஸ் தட் கண்ட்ரிபியூட் டு ஓரல் மேல் ஓடர். அதாவது ஓரலில் வந்து மேல் ஓடர் ஓடர் வந்து ஸ்மெல்லோடு வந்துச்சு அப்படின்னா அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு, அதில் அன்னார பாக்டீரியா இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இது நம்ம யூஸ் பண்ணுறோம். த டெஸ்ட் ஒர்க் ஆன் த பிரின்சிபல் தட் சர்டைன் பெரியோ பேத்தோஜெனிக் பாக்டீரியா ஹாவ் த கேபபிலிட்டி டு ரெடியூஸ் என் பென்சைல் டிஎல் ஆர்ஜினைன் பீட்டா நாப்தி லெமைட். ஓகேங்களா, அதுதான் பானா அப்படின்னு சொல்கிறோம். விச் கேன் பி டிடெக்டட் யூசிங் ஏ சேர் சைட் டெஸ்ட். ஓகேங்களா, உட்கார வச்சு அவங்களோட சதைவாலை இப்படி எடுத்தீங்க அப்படின்னா அதில் வரக்கூடிய அந்த மாற்றங்கள் அதை வச்சு நம்ம இந்த பானா டெஸ்ட்டு இதுவாக பாசிட்டிவாக நெகட்டிவானு கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து கேலக்டோ, அதாவது பீட்டா கேலக்டோசைடேஸ் டெஸ்ட். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சலைவரி லெவல் ஆஃப் த என்சைம் வேர் ஃபவுண்ட் டு த கோரிலேட்டட் வித் ஓரல் மாலோடர். சலைவாவை வந்து டெஸ்ட் எடுத்து அதை கொஞ்சோண்டு அவங்கள ஸ்பிட் பண்ண சொல்லி அதில் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த பேட் ஓடர் காஸ் பண்ணுற பாக்டீரியா வந்து கல்ச்சர் நிறைய அப்படியே க்ரோத் ஆகிருக்கிறது தெரியும் அப்படின்றாங்க. அதுதான் அந்த பேட் பீட்டா கேலக்டோசைடேஸ் டெஸ்ட். ஓகேங்களா, அடுத்தது நம்ம இதை வந்து எப்படி வந்து வராமல் பார்த்துக்கிறது அப்படின்னா ஜென்ட்லி கிளீனிங் த டங் சர்ஃபேஸ் ட்வைஸ் டெய்லி இன் த மோஸ்ட் எஃபெக்டிவ் வே டு கீப் பேட் பிரத் இன் கண்ட்ரோல். ஏன்னா டங்கில் தான் நிறைய பாக்டீரியா. ஏன்னா நம்ம ப்ரெஷ் பண்ணும்போது என்ன பண்ணுறோம், டூத்தை மட்டும் ப்ரெஷ் பண்ணுறோம். அப்போ டூத்து ப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னா நம்ம டங்கை வந்து விட்டுறோம். அப்போ பாக்டீரியா க்ரோத் வந்து டங்க்லேயும் இருக்கலாம் தானே, அதுவும் தானே வந்து நம்ம சாப்பிடும்போது ஹெல்ப் பண்ணுது. அப்போ டங்கை வந்து க்ளீன் பண்ணணுன்றாங்க. ஈட்டிங் ஏ ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் வித் ரஃப் ஃபுட்ஸ் ஹெல்ப்ஸ் டு க்ளீன் த வேரி பேக் ஆஃப் த டங்க். அதாவது நம்ம வந்து ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து எடுத்துக்கணும் அப்படின்றாங்க. ரஃப் ஃபுட்டு அப்படின்னா என்னது, ஃபைபர் உள்ள ஃபுட், அது வந்து நம்ம டங்கையும் க்ளீன் பண்ணிட்டு போய் உள்ளே போயிடும் அப்படின்றாங்க. சுவிங் கம் சின்ஸ் ட்ரை மவுத் கேன் இன்க்ரீஸ் பேக்டீரியல் பில்டப் கேன் காஸ் ஆர் ஒர்ஸ் அண்ட் பேட் பிரத். சுவிங் கம் வந்து மவுத் ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம மென்னுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுவே நம்மளுக்கு வந்து பேட் ஓடரை காஸ் பண்ணும். சுவிங் சுகர்லெஸ் கம் கேன் ஹெல்ப் வித் த ப்ரொடக்ஷன் ஆஃப் சலைவா தேர் பை ஹெல்ப் டு ரெடியூஸ் பேட் பிரத். அதே வந்து நம்ம சலைவா கூடியே வந்து சுகர் ஃப்ரீ சுவிங் கம் இருக்குல்ல அதை போட்டு நம்ம சுவிங் பண்ணோம் அப்படின்னா சலைவா கூட சேர்ந்து பண்ணணும்னா அது வந்து பேட் பிரத்தை ப்ரிவெண்ட் பண்ணுது அப்படின்றாங்க. அப்போ கார்க்லிங் ரைட் பிஃபோர் பெட் டைம் வித் அன் எஃபெக்டிவ் மவுத் வாஷ். கார்கல் பண்ணணும், வாய் கொப்பளிச்சு துப்பணும், தூங்க போகிறதுக்கு முன்னாடி வாய் கொப்பளிச்சு துப்பணுன்றாங்க. மெயின்டைனிங் ப்ராப்பர் ஓரல் ஹைஜீன் இன்க்ளூடிங் டெய்லி டேங்க் கிளீனிங் ப்ரஷிங் ஃப்ளாசிங் அண்ட் பீரியடிக் விசிட் டு டென்டிஸ்ட் அண்ட் ஹைஜீனிஸ்ட். அதாவது நம்ம பல்லுக்கு அதான் பீரியடிக்கலாம் வருஷத்துக்கு ஒரு டைம் அது போய் பல்லு காட்டிகிட்டு வரணும் நல்லா இருக்கான்னு. அடுத்து ப்ரோபயோட்டிக் ட்ரீட்மெண்ட் ஸ்பெசிஃபிக்கலி ஸ்ட்ரெப்டோகோக்கஸ் சலைவாரியஸ் K12 ஹேஸ் பீன் கிளைம்டு டு சப்ரஸ் மாலோடஸ் பாக்டீரியா க்ரோத். அதாவது இந்த ஸ்ட்ரெப்டோகோக்கஸ் சலைவாரியஸ் K12 வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து இந்த பேட் ஓடருக்கு நல்ல ட்ரீட்மெண்ட்டாக இருக்குது. சரிங்களா, இதுதான் வந்து ஹாலட்டோசிஸோட ப்ரிவென்ஷன் அண்ட் ட்ரீட்மெண்ட். ஓகேவா, அடுத்த கண்டிஷன் வந்து டிஸ்பேஜியா. இது எல்லாமே வந்து சயின்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் தான்ப்பா. என்னது ஹாலட்டோசிஸ் டிஸ்பேஜியா இதெல்லாம் வந்து நீ உள்ளே இப்போ ஜிஏயில் பெரிய பெரிய டிசீஸ் கண்டிஷன் படிக்கும் போது அதுக்குரிய சயின்ஸ் அண்ட் சிம்டம்ஸாக தான் நீ எழுதுவ. இது இப்போ படிக்கிறேன்னா அது அது என்ன என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இப்போ நீ வந்து அதை ஒரு டிசீஸ் கண்டிஷனாக படிக்கிற மாதிரி படிக்கிற. ஆனால் உள்ளே எழுதும் போது ஏன்னா எந்த கண்டிஷனுக்கு இது இருக்குது அப்படின்றது உனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா, ஈஸியாக வந்து நீ எல்லா கண்டிஷனுக்கும் இது எழுதிட முடியாது, எந்தெந்த கண்டிஷனுக்கெலாம் இது இருக்கும் அப்படின்னு உனக்கு தெரியணும். ஓகேங்களா, அடுத்து டிஸ்பேஜியா. டிஸ்பேஜியானா என்னென்னு உங்களுக்கே தெரியும், ஃபஸ்ட் இயரில் படிச்சிருப்பீங்க ஃபண்டமெண்டலில் டிஃபிகல்ட்டி இன் ஸ்வாலோயிங். அதான் டிஸ்பேஜியா. இதில் வந்து டூ டைப்ஸ் ஆஃப் டிஸ்பேஜியா இருக்குது, ஓரோஃபெரிஞ்சியல் டிஸ்பேஜியா அப்புறம் ஈசோஃபெரிஞ்சியல் டிஸ்பேஜியா அப்படின்னு இருக்குது. ஓரோஃபெரிஞ்சியல் டிஸ்பேஜியா தான் ஹை டிஸ்பேஜியான்னு சொல்லுவோம், அது லோயர் டிஸ்பேஜியான்னு சொல்லுவோம். ஓரோஃபெரிஞ்சியல் டிஸ்பேஜியா த ப்ராப்ளம் இஸ் இன் த மவுத் ஆர் த்ரோட். மவுத்லேயாவது த்ரோட்லேயாவது ஏதாவது ப்ராப்ளம் இருந்து அதனால் முழுங்க முடியல அப்படின்னா அதை வந்து நம்ம ஓரோ ஃபெரிஞ்சல் டிஸ்பேஜியான்னு சொல்லுவோம். திஸ் இஸ் யூஷுவலி காஸ்டு பை ஏ நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம். இந்த ஓரோ ஃபெரிஞ்சல் டிஸ்பேஜியா வந்து மோஸ்ட்லி நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம்னால நம்மளுக்கு வராது.
அடுத்து வந்து ஈசோஃபேஜியல் டிஸ்பேஜியா. இந்த ப்ராப்ளம் வந்து ஈசோஃபேகஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா வராது. திஸ் இஸ் யூஷுவலி பிகாஸ் சம் பிளாக்கேஜ் ஆர் இரிட்டேஷன். ஈசோஃபேகஸில் வந்து ஏதாவது பிளாக்கேஜ் இருந்தாலோ இல்லை ஈசோஃபேஜியல் இரிட்டேஷன் இருந்தாலோ வரலாம். இது சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் இஸ் ரெக்கார்ட் டு சால்வ் த ப்ராப்ளம். இந்த ஈசோஃபேஜியல் டிஸ்பேஜியா வந்து சரி பண்ணணும் அப்படின்னா இதுக்கு வந்து சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் தான் தேவைப்படுது. இது காசஸ் டிஸ்பேஜியாவோட காசஸ் என்னென்னலாம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஜ் வயசாக வயசாக அவங்களே சொல்லுவாங்க தொண்டை முழுங்க முடியல வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏஜ் ஃபேக்டர் இஸ் ஒன் ஆஃப் த காசஸாக இருக்கலாம். அடுத்து ஏ மயோட்ரோபிக் லேட்ரல் ஸ்க்ளீரோசிஸ். ஸ்க்ளீரோசிஸ்னாவே த நர்வ் டேமேஜ், ஓகேங்களா. அதாவது நோ பிரெயின்க்கும் சர்டைன் பார்ட்ஸ், உடம்புல எந்த பார்ட்ஸுக்கு வேணாலும் இருக்கலாம், அந்த பார்ட்ஸுக்கும் கனெக்ஷன் வந்து கட் ஆகிறது. கட் ஆகிறது மீன்ஸ் லேட் கனெக்ஷன், இல்லை கனெக்ஷன் இல்லாமல் போகிறது. இதெல்லாம் தான் வந்து ஸ்க்ளீரோசிஸில் இருக்கிறது. பெல்ஸ் பால்சி இதெல்லாம் வந்து பீடியாட்ரிக்கில் நீங்கள் படிப்பீங்க. செரிப்ரோவாஸ்குலர் ஸ்ட்ரோக், ஸ்ட்ரோக் மீன்ஸ் பேரலைசஸ். கர்ட் மீன்ஸ் கேஸ்ட்ரோஎசோஃபேஜியல் ரிஃப்ளக்ஸ் டிசீஸ். ஈசினோஃபிலிக் ஈசோஃபேகைட்டிஸ், மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸ், மயஸ்தேனியா கிராவிஸ். மயஸ்தேனியா கிராவிஸ் ஸ்க்ளீரோசிஸ் எல்லாமே கிட்டத்தட்ட ஒன்று தான். என்னென்னா ஸ்க்ளீரோசிஸில் வந்து அந்த நர்வ் வந்து டேமேஜாக இருக்கும். மயஸ்தேனியா கிராவிஸில் வந்து அந்த நர்வ் டேமேஜ்னால இன்வாலண்டரி மூமெண்ட் இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். அடுத்து பார்க்கின்சன்ஸ் டிசீஸ், இதுவும் மயஸ்தேனியா கிராவிஸ் கிட்டத்தட்ட ஒன்று தான். ரேடியேஷன், கிளஃப்ட் லிப் அண்ட் பேலட் பீடியாட்ரிக்கில் படிப்பீங்க. ஸ்க்ளீரோடெர்மா ஸ்கின்ல வர்றது. அடுத்து ஸ்னேக் வீனம் அண்ட் அதர் நியூரோடாக்சின்ஸ், ஆர்டிஃபிஷியலாக டாக்ஸின்ஸ் வந்து நம்ம மேலே வந்துச்சு அப்படின்னா அதனால கூட இந்த டிஸ்பேஜியா வரலாம். சம் கேன்சர்ஸ்னால வரலாம். சிரஸ்டோமியா, சிரஸ்டோமியா அப்படின்னா ட்ரை மவுத்துன்னு அர்த்தம், சரிங்களா. அதனால கூட வரலாம். இதெல்லாம் தான் தீஸ் ஆர் ஆல் காசஸ் ஆஃப் டிஸ்பேஜியா. அடுத்து கிளினிக்கல் மேனிஃபெஸ்டேஷன் பார்த்திங்கன்னா, சோக்கிங் வென் ஈட்டிங். சோக்கிங் அப்படின்னா அப்படியே தொண்டையில் அடைச்சிக்கிறதுன்னு அர்த்தம், சரிங்களா. ஏதோ ஒன்று அடைச்சிட்ருக்கிறதுன்னு அர்த்தம். நம்ம சாப்பிடும் போது அப்படி முழுங்கும் போது ஏதோ ஒன்று அடைச்சிட்ருக்கிற மாதிரி இருக்கும், நம்மளால் ஈஸியாக ஸ்வாலோ பண்ண முடியாது. காஃபிங் ஆர் கேக்கிங் வென் ஸ்வாலோயிங், அதை ஸ்வாலோ பண்ணும்போது அடைச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா திருப்பி காஃப் பண்ணி நம்ம சாப்பிட்டது வெளியில் வந்துடும். ட்ரூலிங், ட்ரூலிங்னால் எச்சு ஒழுவிட்டே இருக்கிறது. முழுங்க முடியல அப்படின்னா என்ன ஆகும், எச்சு வந்து ஒழுவிட்டே இருக்கும். ஃபுட் ஆர் ஸ்டமக் ஆசிட் பேக்கிங் அப் அன் டு த த்ரோட். ஃபுட்டு நம்ம முழுங்கின ஃபுட்டு ஸ்டொமக்லேருந்து பேக் மேலே வந்தாலும் இந்த மாதிரி காசஸ் இருக்கும், சாரி சிம்டம்ஸ் இருக்கும். அடுத்து வந்து ரெக்கரண்ட் ஹார்ட் பர்ன் இருக்கும். ஹார்ட் பர்ன்னா என்ன, நெஞ்சு எரிச்சல் அப்படின்னு சொல்லுவோம். பால்சர் இருந்தால் இருக்குல்ல அந்த மாதிரி. ஹார்ஸ்னஸ், ட்ரைனஸ் இருக்கும். பெயின் வாயில் ஸ்வாலோயிங், ஸ்வாலோ பண்ணும்போது பெயின் இருக்கும். சென்சேஷன் ஆஃப் ஃபுட் கெட்டிங் ஸ்ட்ரக் இன் த த்ரோட் ஆர் செஸ்ட் நாட் பிஹைண்ட் த பிரஸ்ட் போன். அதாவது பிரஸ்ட் போன்னா வந்து ஸ்டர்னம், ஸ்டர்னமுக்கு பின்னாடி வந்து ஏதோ அடைச்சிக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியும். அன்எக்ஸ்பிளைன் வெயிட் லாஸ் இருக்கும். ஏன்னா சாப்பிட முடியலன்னா அப்போ வெயிட் லாஸ் கண்டிப்பாக இருக்கும்ல. பிரிங்கிங் ஃபுட் பேக்கப் அப்படின்னா ரீஹைட்ரேஷன், எதிர்த்து வருதுன்னு சொல்கிறோம்ல, சாப்பிட்ட ஃபுட்டு முழுங்கின ஃபுட்டு ஏற்றி திருப்பி வாய்க்கு வர்றது. டிஃபிகல்ட்டி கண்ட்ரோலிங் ஃபுட் இன் த மவுத், அதாவது மவுத்தில் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது ஃபுட்டை. டிஃபிகல்ட்டி இனிஷியேட்டிங் ஸ்வாலோயிங். ரெக்கரண்ட் நிமோனியா இருக்கும், ஏன்னா சம்டைம்ஸ் ஆஸ்பிரேஷன் ஆகலாம். அடுத்து வந்து இன்னபிலிட்டி டு கண்ட்ரோல் சலைவா இன் மவுத், மவுத்தில் இருக்கிற சலைவாவை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. தீஸ் ஆர் ஆல் சயின்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் ஆஃப் டிஸ்பேஜியா. அடுத்து டயக்னோஸ்டிக் எவல்யூஷன், எப்படி கண்டுபிடிப்போம். ஈசோஃபேகோஸ்கோபி, ஈசோஃபேகோஸ்கோபி அண்ட் லரிஞ்சோஸ்கோபி, விசுவலைசேஷன் ஆஃப் த ஈசோஃபேகஸ் அண்ட் விசுவலைசேஷன் ஆஃப் த லாரிங்ஸ். செஸ்ட் ரேடியோகிராஃப் எடுத்து பார்க்கணும். ஈசோஃபேஜியல் மோட்டிலிட்டி ஸ்டடி, ஈசோஃபேகஸில் மேலேருந்து நம்ம முழுங்கிறது ஸ்டொமக் வரைக்கும் எப்படி வந்து மூவாகி வருது, அதான் மோட்டிலிட்டி ஸ்டடின்னு சொல்லுவோம். எக்ஸ்ஃபோலியேட்டிவ் சைட்டாலஜி அப்படின்னா அதுலேருந்து ஈசோஃபேகஸ்லேருந்து ஒரு செல்லு எடுத்து அந்த செல்லை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கறது. அல்ட்ராசோனோகிராஃபி அண்ட் சிடி ஸ்கேன் எடுத்து பார்க்குறது, ஏதாவது டியூமர் ஏதாவது இருக்கா அதனால் வந்து அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கா அப்படின்னு பார்க்குறது. அடுத்து ஃபீஸ், ஃபைப்ரோப்டிக் எண்டோஸ்கோபிக் எவாலுவேஷன் ஆஃப் ஸ்வாலோயிங். அவங்க ஸ்வாலோ பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஃபுட்டை கொடுத்துட்டு பின்னாடியே நம்ம எண்டோஸ்கோப்பி வச்சு வாட்ச் பண்ணுறது. ஸ்வாலோயிங் சவுண்ட்ஸ் அண்ட் வைப்ரேஷன், ஸ்வாலோ பண்ணும்போது ஏதாவது சவுண்டு இருக்கா ஏதாவது வைப்ரேஷன் இருக்கா அப்படின்றத பார்க்கறது. இதில் வந்து டயக்னோஸ்டிக் எவாலுவேஷன் ஆஃப் டிஸ்பேஜியா. அடுத்து மேனேஜ்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரீட்டிங் டிஸ்பேஜியா டிபெண்ட் ஆன் த டைப் அண்ட் சிவியரிட்டி ஆஃப் எ பேஷண்ட் ஸ்வாலோயிங் டிஃபிகல்ட்டி. அதாவது என்ன டைப்ஸ் ஆஃப் டிஸ்பேஜியான்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் அது வந்து சிவியராக இல்லை மைல்டான்னு கண்டுபிடிக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ஃபார் டிஃபிகல்ட்டிஸ் இன் த மவுத் அண்ட் த்ரோட் ஏரியாஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் ஆர் ஜென்ரலி ஃபோக்கஸ்ட் ஆன் ஸ்வாலோயிங் தெரப்பி இன்க்ளூடிங் எக்ஸசைஸ் அண்ட் டயட்ரி சேஞ்சஸ். இதெல்லாம் நம்ம பண்ணினாவே சரியாயிடும். ஃபார் ப்ராப்ளம்ஸ் இன் த ஈசோஃபேகஸ் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் மே இன்க்ளூட் சர்ஜரி ஆர் மெடிசன்.
ஈசோஃபேகஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்து அதனால் டிஸ்பேஜியாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து மெடிசன் கொடுத்து கரைச்சாலோ இல்லை சர்ஜரி பண்ணி சரி பண்ணாலோ பண்ணலாம். ஃபீடிங் டியூப்ஸ் ஆர் ஆல்சோ ஆப்ஷன்ஸ் ஃபார் ட்ரீட்டிங் டிஸ்பேஜியா இன்க்ளூடிங் நேசோகேஸ்ட்ரிக் ஆர் எண்டோஸ்கோபிக் டியூப். அதாவது முழுங்க தானே முடியல, அப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம், ரயில் ஸ்ட்ரிப் போட்டு அது வழியாக வந்து அவங்களுக்கு ஃபுட்டு கொடுக்கலாம் இதை நம்ம கரெக்ஷன் பண்ணுற வரைக்கும், சரிங்களா. இதுதான் மேனேஜ்மெண்ட். மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிகேஷன்ஸ் யூஸ்ட் இன் த ட்ரீட்மெண்ட் ஆஃப் டிஸ்பேஜியா இன்க்ளூட் பொட்டுலினியம் டாக்ஸின் டைப் ஏ பாண்ட் ஏ அப்படின்னு சொல்லுவோம், அது ஃபஸ்ட்டு சாய்ஸ் ஆஃப் ட்ரக்காக இருக்குது. அடுத்து டில்டியாசம் குளுக்ககான் சிஸ்டின் டெப்லேட்டிங் தெரப்பி வித் சிஸ்டமைன் நைட்ரேட்ஸ், இந்த ட்ரக் எல்லாம் நம்ம டிஸ்பேஜியாக கொடுக்கலாம். சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த டைப் ஆஃப் சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட் டிபெண்ட் ஆன் த காஸ் ஃபார் டிஸ்பேஜியா. டிஸ்பேஜியா என்ன காஸ் ஐ மீன் அது எப்படி வந்துச்சு அப்படின்ற காசை கண்டுபிடிச்சி அந்த காசுக்கு தகுந்த மாதிரி நம்ம சர்ஜிக்கல் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். சப்போஸ் அது வந்து ஈசோஃபேகஸில் தான் ஏதோ ப்ராப்ளம் அதனால தான் டிஸ்பேஜியா வந்திருக்கு அப்படின்னா இந்த பின்னாடி வர இந்த டைப்ஸ் ஆஃப் சர்ஜரி மெத்தடை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஃபஸ்ட்டு வந்து லாப்ரோஸ்கோபிக் நிசான் ஃபண்ட் அப்ளிகேஷன். இந்த சர்ஜரினா என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா விச் இன்வால்வ் டைட்டனிங் த லோயர் இசோஃபேஜியல் ஸ்பிங்க்டர். லோயர் இசோஃபேஜியல் ஸ்பிங்க்டர் அப்பர் இசோஃபேஜியல் ஸ்பிங்க்டர்னு ரெண்டு இருக்குது ஈசோஃபேகஸில், சரிங்களா. லோயர் இசோஃபேஜியல் ஸ்பிங்க்டர் அது வந்து டைட் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணும்போது தான், ஓப்பன் பண்ணும்போது மேலே உள்ள ஃபுட்டு ஈசோஃபேகஸில் உள்ள ஃபுட்டு ஸ்டொமக்குக்கு போகுது, திருப்பி ஸ்டொமக்லேருந்து ரீஹேஜ் ஆகாமல் தடுக்கிறதுக்கு தான் அதை டைட் பண்ணிக்குது. அது வந்து லூஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அதை வந்து என்ன பண்ணணும்னா டைட்டன் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொசீஜர், அதுக்கு பேர் தான் நிசான் ஃபண்ட் அப்ளிகேஷன். அதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நிசான் ஃபண்ட் அப்ளிகேஷன், மேலே உள்ளது இது ஈசோஃபேகஸ், அந்த இப்படி பறவை மாதிரி இப்படி பறக்கிறது டயாஃப்ரம், மேலே உள்ளது ஃபண்டஸ் ஸ்டொமக், ஓகேங்களா. இப்போ இங்கே என்னாச்சு அப்படின்னா ஃபண்டஸ் ராப்ட் அரவுண்ட் பேக் சைட் ஆஃப் ஈசோஃபேகஸ், ஈசோஃபேகஸ் வந்து நடுவில் வச்சு அந்த ஸ்டொமக்கோட மேல் எஜ்ஜு அதாவது லோயர் இசோஃபேஜியல் ஸ்பிங்க்டர் இருக்குல்ல அது லூஸ் ஆகிடுச்சு, அந்த ஸ்டொமக்கை அப்படி திருப்பி ரொட்டேட் பண்ணி கொண்டு வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க பாருங்கள், இங்கே ராப் பண்ணி, ஐ மீன் ராப்னால் அதை சுற்றி கவர் பண்ணி அந்த ஈசோஃபேகஸோட அடியில் எல்இஎஸ் அப்படி கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இப்படி ஸ்டிச் பண்ணினா அந்த லோயர் இசோஃபேஜியல் ஸ்பிங்க்டர் வந்து லூஸ் ஆகாது டைட்டனிங்லேயே இருக்கும், அதுக்காக தான் இந்த ப்ரொசீஜர் பண்ணியிருக்காங்க, சரிங்களா. நல்லா பாருங்கள், இப்படி எடுத்துகிட்டு போய் அந்த ஸ்டொமக்கை இப்படி கொண்டு வந்து க்ளோஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டாங்க. அப்போ இப்படி ஸ்டிச் பண்ணும்போது அது வந்து ஈஸியாக திறக்க முடியாது, அப்போ ஸ்டொமக்கில் உள்ள கண்டென்ட் மேலே வந்து பாஸ் ஆகாது, சரிங்களா. அது பேர் தான் நிசான் ஃபண்ட் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது லாப்ரோஸ்கோபிக் ஹெல்டர் மயோட்டமி. லாப்ரோஸ்கோபிக் ஹெல்டர் மயோட்டமி அப்படின்னா ஆட்டோமினாவே ஓப்பனிங்னு அர்த்தம், இல்லை மைல்டு இன்சிஷன் அப்படின்னு அர்த்தம். விச் இஸ் யூஸ்டு டு கட் த மசில் அட் த லோயர் எண்ட் ஆஃப் த ஈசோஃபேகஸ், அதாவது எல்இஎஸ் பார்ட்டு தான், லோயர் எண்ட் ஆஃப் த ஈசோஃபேகஸில் வந்து மைல்டாக ஒரு இன்சிஷன் கட் பண்ணிடுறோம் அத ஸ்பிங்க்டரில். வென் இட் ஃபெயில்ஸ் டு ஓப்பன் அண்ட் ரிலீஸ் ஃபுட் இன் டு த ஸ்டொமக் இன் பீப்புள் ஹூ ஹவ் அக்லேஷியா, இது வந்து அது வந்து ஓப்பனாகி க்ளோஸ் ஆகிறது வந்து நம்ம தடுத்துடுறோம், ஓகேங்களா. அப்படி தடுக்கிறது மூலயமா நம்மளுக்கு இந்த டிஸ்பேஜியை வந்து இது பண்ணலாம், ப்ரிவெண்ட் பண்ணலாம், ஓகேங்களா. இதோ பாருங்கள் இது தான் அது, ஓகேவா. எப்படி இருக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ட்ராப்டு ஃபுட் வந்து மேலேயே தங்கிக்குது, இங்கே கீழே வர மாட்டேன்து, அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள், ஸ்ப்ளிட் மசிலில் வந்து ஸ்ப்ளிட் ஐ மீன் இப்படி விரிச்சு விட்ருக்காங்க, விரிச்சு விட்டுட்டு என்ன பண்ணியிருக்காங்க அந்த ஸ்டொமக்கை வந்து ஈசோஃபேகஸ் கூட, இதோ பாருங்கள் இங்கே அந்த அந்த ஆரமாக தெரியுதா, அந்த ஸ்டொமக்கை வந்து அந்த ஈசோஃபேகஸ் கூட சேர்த்து ஸ்டிச் பண்ணிடுறாங்க, ஆனால் நடுவில் உள்ள அந்த கட்டிங் அப்படியே தான் இருக்கும், சரிங்களா. இதுக்கு பேர் தான் வந்து என்னது ஹெல்டர் மயோட்டமி. அடுத்தது லெரிஞ்சியல் சஸ்பென்ஷன் சர்ஜரி. வென் ஸ்வாலோயிங் தெரப்பி இஸ் நாட் ஹெல்ப்ஃபுல் இன் ட்ரீட்டிங் டிஸ்பேஜியா டியூ டு வோக்கல் கார்ட் பேரலைசிஸ் த வாய்ஸ் பாக்ஸ் கேன் பி லிஃப்டட், ஐ மீன் அந்த வாய்ஸ் பாக்ஸ் இருக்குல்ல லேரிங்ஸில் அதை வந்து லிஃப்ட் பண்ணி இப்படி மேல் பக்கமாக வச்சுருக்காங்க. அப்படி மேல் பக்கமாக வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக நம்ம சாப்பிட்றது ட்ரைன்னு உள்ளே போயிடும், சரிங்களா. அந்த இது பாருங்கள் எக்ஸாம்பிள் இதுதான், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு ப்ரீ பொசிஷன் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. சென்ட்ரல் இது வந்து பல், மேலே வெள்ளையாக இருக்கிறது இது டங்கு, ஓகேங்களா.
லெவல் ஆஃப் லேரிங்ஸ் இது. இந்த பாருங்க முன்னாடி அந்த கழுத்து இப்படி நம்மளுக்கு அந்த ஒரு ஆடம்ஸ் ஆப்பிள் இருக்கும்ல அப்படி முன்னாடி அது இருக்குது. இது வந்து எபிக்லாட்டிஸ். ஓகேவா, இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி அதே பல்லு இங்கே இருக்குது, எபிக்லாட்டிஸ் எங்கே இருக்குது பாருங்கள், மேலே டங்க் இருக்குது, என்ன பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். சரியா, மேலே ஃப்ளாப், லெரிஞ்சல் சஸ்பென்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. நிறைய எல்லோ கலரில் இருக்கிறது தான் லெரிஞ்சல் சஸ்பென்ஷன் கொடுத்து இப்படி மேலே கொண்டுட்டு போய் நேரோ ஏர்வே, ஏர்வே வந்து நேரோவாக இருக்குது, அதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படி மேலே இப்படி மேல் பக்கமாக தோபருங்க எடுத்து விட்டுருக்காங்க. இந்த இடத்துல எடுத்து விட்டுருக்காங்களா, என்லார்ஜ்டு ஏர்வே. தோபருங்க இங்கே எப்படி இருக்குது, கீழே ட்ராப் ஆகிருக்குது. இங்கே வந்து இந்த ரெண்டு இது இடம் தான், இங்கே பாருங்கள் இந்த இடம் ப்ளஸ் இந்த இடம், அந்த பிளாக்கில் காமிச்சிருக்காங்க பாருங்கள், நேரோ ஏர்வே இந்த இடத்துல இருக்குது, அந்த கருப்பு கலர் அரை மார்க்கில் காமிச்சிருக்காங்களா, இதில் வந்து காமிச்சிருக்காங்க பாருங்கள் என்லார்ஜ்டு ஏர்வே. இதை வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக அந்த டிஸ்பேஜியாக டிஃபிகல்ட்டியாக இருக்குல்ல அதை வந்து நம்ம சரி செஞ்சிடலாம். நெரிஞ்சல் சஸ்பென்ஷன் கொடுத்தோம் அப்படின்னா டிஸ்பேஜியாவுக்கு ஈஸியான சர்ஜரி ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்றாங்க. அடுத்து ஈசோஃபேகல், ஈசோஃபேஜியல் டைலேஷன். ஈசோஃபேகஸை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், டைலேட் பண்ணுறோம் சரிங்களா. அது வந்து சுருங்கியிருந்துச்சு அப்படின்னா அதை வந்து பலூன் விட்டு டைலேட் பண்ணுறோம். டைலேட் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக மேலே உள்ள ஃபுட்டு கீழே ஸ்டொமக்கு போயிடும். திஸ் ட்ரீட்மெண்ட் இஸ் யூஸ்டு ஃபார் ஏ டைட் ஸ்பிங்டர் மசில் அட் த அண்ட் ஆஃப் த ஈசோஃபேகஸ், ஏ நாரோயிங் ஆஃப் த ஈசோஃபேகஸ் அண்ட் அப்னார்மல் ரிங் ஆஃப் டிஷ்யூ லொக்கேட்டட் அட் த ஜங்ஷன் ஆஃப் த ஈசோஃபேகஸ் அண்ட் ஸ்டொமக் ஆர் ஏ மோட்டிலிட்டி டிசார்டர். இந்த இதில் எந்த காசு இருந்தாலும் அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் என்னென்னா ஈசோஃபேஜியல் டைலேஷன் தான், அதை வந்து டைலேட் பண்ணி விட்டுடுறோம். ஸ்பீச் தெரப்பீஸ் மே ப்ரொவைட் ஹெல்ப்ஃபுல் கைடன்ஸ் ஆன் ஸ்ட்ராட்டஜிஸ் அண்ட் எக்ஸசைஸ் ஃபார் அசிஸ்டிங் இன் த ஸ்வாலோயிங் ப்ராசஸ் சச் அஸ் ஸ்டின் டக்கிங். நம்மளுக்கு வந்து ஸ்பீச் தெரப்பி கொடுத்தோம், ஸ்பீச் பண்ணிகிட்டே பேசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கூட அந்த ரிலீஃப் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றாங்க. அடுத்தது வந்து எக்ஸசைஸ், அதாவது என்னது, அந்த முழுங்குற எக்ஸசைஸு, அந்த நெக் எக்ஸசைஸ், நெக் மசில் ஸ்டிஃபனிங்க்கு நம்ம பண்ணுவோம்ல அந்த எக்ஸசைஸ், அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா இந்த ஈஸியாக வந்து டிஸ்பேஜியாவை ரிலீவ் பண்ணி விட்டுடலாம். அடுத்தது வந்து காம்ப்ளிகேஷன், இதோட காம்ப்ளிகேஷன் என்னென்னா காம்ப்ளிகேஷன் டிஸ்பேஜியா மே இன்க்ளூட் ஆஸ்பிரேஷன். நம்மளால் முழுங்க முடியல அப்படின்னா டக்குன்னு ஈசோஃபேகஸ்க்குள்ளே போக முடியல அப்படின்னா டக்குன்னு இன்னொரு வே என்ன இருக்குது பக்கத்தில், வந்து லேரிங்ஸ் இருக்குது, அப்போ அதுக்குள்ளே போயிடும் ட்ரக்கியாக்குள்ளே. நிமோனியா அண்டு டிஹைட்ரேஷன், அதுக்குள்ளே போச்சு ஒரு ட்ராப் வாட்டர் போச்சுன்னா கூட நம்மளுக்கு நிமோனியா வந்துடும் சரிங்களா. அடுத்து வெயிட் லாஸ், சாப்பிட முடியாமல் நம்மளுக்கு வெயிட் லாஸ் ஆகும் ஓகேவா. அதுதான் வந்து இதுதான் டிஸ்பேஜியாவோட காம்ப்ளிகேஷன். அப்போ டிஸ்பேஜியா இருந்துச்சுன்னா சீக்கிரமாக நம்ம என்ன பண்ணணும், அதை சரி பண்ணணும் ஓகேங்களா. இதுதான் தேர்ட் கண்டிஷன். அடுத்தது அக்லேஷியா, அக்லேஷியா அப்படின்னா முழுங்க முடியாமல் இருக்கிறது, எனி சம்திங் டிசார்டர் ஓகேங்களா. அக்லேஷியா இஸ் எ ரேர் க்ரானிக் டிசார்டர், இன்கம்ப்ளீட் ரிலாக்ஸேஷன், அப்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் த ஈசோஃபேகஸ் அட் ஆர் நியர் த டயஃப்ரம் அக்கர்ஸ். அதாவது அப்ஸ்ட்ரக்ஷன், ஏதாவது ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிறது, ஏதாவது ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிறது, அதுக்கு பேர் தான் வந்து அக்லேஷியா. அப்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் த ஈசோஃபேகஸ் அட் அ நியர் த டயஃப்ரம், அது வந்து ஈசோஃபேகஸில் இருக்கலாம் அப்ஸ்ட்ரக்ஷன், அப்படி இல்லை அப்படின்னா டயஃப்ரத்தில் இருக்கலாம் ஓகேங்களா. ஃபுட் அண்டு ஃப்ளூயிட் அக்கமுலேட் இன் த லோயர் ஈசோஃபேகஸ், அதாவது ஃபுட்டு வந்து அந்த மாதிரி அப்ஸ்ட்ரக்ஷன் இருந்துச்சுன்னா ஃபுட்டு அதை தாண்டி கீழே போக முடியாது இல்லை, அப்போ வந்து அதில் என்ன பண்ணலாம், ஃபுட்டு வந்து மேலேயே அக்குமுலேட் ஆகிடும் சரிங்களா. த ரிசல்ட் ஆஃப் திஸ் கண்டிஷன் இஸ் டைலேஷன் ஆஃப் த லோயர் ஈசோஃபேகஸ் ப்ராக்சிமல் டு த டாப்பரிங் அஃபெக்டட் செக்மெண்ட் ஆஃப் த லோயர் ஈசோஃபேகஸ், அதாவது இந்த இதில் வந்து டைலேஷன் ஆஃப் த லோயர் ஈசோஃபேகஸ், அதாவது லோயர் ஈசோஃபேகஸ் வந்து டைலேட் பண்ணி விட்டோம் அப்படின்னா டக்குன்னு ஃபுட்டு வந்து ஸ்டொமக்கு போயிடும், டேப் பண்ணி விடணும், டேப் பண்ணி தான் மேலேருந்து கீழே இறக்க வைக்கணும் அந்த அப்ஸ்ட்ரக்ஷனை தாண்டி சரிங்களா. இது டெஃபினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்சன்ட் ஆர் இன்எஃபெக்டிவ் பெரிஸ்டால்சிஸ். பெரிஸ்டால்டிக் மூமெண்ட்னா என்ன, போன வருஷமே படிச்சிருப்பீங்க. என்ன அப்படின்னா வேவ்லைக் கன்ட்ராக்ஷன், நம்ம அப்டமனில் ஆஸ்கல்டேஷன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஏரோ ஃபுட்டோ மூவ் ஆகிறது நம்மளுக்கு தெரியும் கேட்கும் காதில், அதுக்கு பேர் தான் பெரிஸ்டால்டிக் மூமெண்ட், வேவ்லைக் மூமெண்ட். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டே இருக்கிறது. ஆஃப் த டிஸ்டல் ஈசோஃபேகஸ் அக்கம்பனைட் பை ஃபெயிலியர் ஆஃப் த ஈசோஃபேஜியல் ஸ்பிங்க்டர் டு ரிலாக்ஸ் இன் ரெஸ்பான்ஸ் டு ஸ்வாலோயிங்.
ஈசோஃபேஜியல் ஸ்பெங்டர் வந்து ஃபெயிலியர் ஆகி ரிலாக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா ஸ்டொமக்கில் உள்ளது எல்லாமே என்ன ஆகிடும், மேலே வந்துடும். ஓகேங்களா, அந்த கண்டிஷனில் கூட அது கூட நம்ம அக்லேஷியான்னு சொல்லலாம். த காசஸ் வந்து த எக்ஸாக்ட் காஸ் ஆஃப் அக்லேஷியா இஸ் நாட் நோன், அதுக்குன்னு தனியாக காசு இருக்கிறது கண்டுபிடிக்கல, எதனால் வேணாலும் இருக்கலாம் அப்படின்றாங்க. கிளினிக்கல் மேனிஃபெஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா த ஆன்சர்ட் ஆஃப் அக்லேஷியா இஸ் யூஸ்வலி இன்சிடியஸ், அதாவது வந்து அது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது, அது வந்து சிவியர் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்மளே உடம்புல வந்து குட்டியாக ஒரு வேர்க்குற அளவுக்கு ஒரு கொப்பலாக இருக்குன்னு வச்சுங்களேன், அதை நம்ம கண்டுக்கவே மாட்டோம் எங்கேயுமே, உடம்புல எங்கே இருந்தாலும் அதை நம்ம கண்டுக்க மாட்டோம். அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி ஒரு சின்ன கோலி குண்டு அளவுக்கு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ என்ன ஆகிடும், அப்போ வந்து நம்மளுக்கு வந்து அவேர்னஸ் வந்துடும். அப்போ அதே மாதிரி தான் அந்த த்ரோட்டில் நம்மளுக்கு ஈசோஃபேகஸில் சின்னதாக இருக்கும்போது நம்மளுக்கு தெரியாது, அது கொஞ்சம் கொஞ்சமாக வளரும் போது தான் நம்மளுக்கு அந்த அக்லேஷியா வந்து க்ரானிக் ஆனதுக்கப்புறம் தான் வரும் அந்த சிம்டம். டிஸ்பெச்சியா இஸ் அ மோஸ்ட் காமன் சிம்டம் அண்ட் அக்கர்ஸ் வித் போத் லிக்யூட்ஸ் அண்ட் சாலிட்ஸ், அதாவது எது சாப்பிட்டாலும் நம்மளுக்கு வந்து டிஸ்பெச்சியா முழுங்க முடியாது, அது இருந்துச்சு அப்படின்னாவே அக்லேஷியா இருக்குன்னு அர்த்தம். பேஷண்ட்ஸ் மே ரிப்போர்ட் எ குளோபஸ் சென்சேஷன் ஆர் சப்ஸ்டர்னல் செஸ்ட் பெயின் தட் அக்கர்ஸ் டியூரிங் ஆர் இமீடியட்லி ஆஃப்டர் மீல், சாப்பிடும் போது ஏதோ தொண்டையில் அடைச்சிட்ருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறது, அப்புறம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து செஸ்ட் பெயின் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறது, இதெல்லாம் வந்து சிம்டம் ஆஃப் அக்லேஷியா. சிம்டம் ஆஃப் கேர்ட் அண்ட் ரீஹைட்ரேஷன் ஆஃப் சோர் டேஸ்டிங் ஃபுட் அண்ட் லிக்யூட், கேர்டு இருக்குது, கேர்டோட சிம்டம் கேர்ட்னா என்ன, கேஸ்ட்ரோஎசோஃபேஜியல் ரிஃப்ளக்ஸ் டிசார்டர், ஸ்டொமக்கில் இருக்கிறது மேலே ரீஹைட்ரேஷன் அதை ரிஃப்ளக்ஸ் ஆகி வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு சோர் டேஸ்ட் வரும், அதை வச்சு கூட நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து வெயிட் லாஸ் இன் டைப்பிக்கல், டைப்பிக்கல் வெயிட் லாஸ் வந்து இருக்கும், முழுங்க முடியாமல் சாப்பிட முடியாமல் இருக்காங்களா, அதனால் வெயிட் லாஸ் இருக்கலாம் அப்படின்றாங்க. சரிங்களா, இதுதான் கிளினிக்கல் மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் அக்லேஷியா. அடுத்து டயக்னோஸ்டிக் அவலேஷன் பார்த்தீங்கன்னா டயக்னோசிஸ் இஸ் மேடு வித் ஈசோஃபேக்ரம், அதாவது பேரியம் ஸ்வாலோ கொடுத்து வாய் வழியாக கொடுத்து நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம்னா அந்த பேரியம் போன இடம் மட்டும் வெள்ளையாக இருக்கும், ஏதாவது டியூமர் ஏதாவது அப்ஸ்ட்ரக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கருப்பாக நம்மளுக்கு தெரியும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மேனோமெட்ரிக் எவாலுவேஷன் அதாவது பிஹெச் எவாலுவேஷன் பண்ணலாம். அண்ட் எண்டோஸ்கோபிக் அவலேஷன், எண்டோஸ்கோபிக் விட்டு பார்த்தோம் அப்படின்னா விசுவலைசேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஈசோஃபேகஸில் ஏதாவது புண்ணு இருக்கா, இல்லை ஏதாவது வேரிசஸ் இருக்கா, இல்லை ஏதாவது அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கா அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். மேனேஜ்மெண்ட் என்ன பார்த்தீங்கன்னா மெடிக்கல் தெரப்பி இஸ் லெஸ் எஃபெக்டிவ் தன் இன்வேசிவ் ப்ரொசீஜர், மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் இதுக்கு வந்து ரொம்ப கம்மி தான், ஏன்னா அங்கே ஒரு டியூமர் இருக்குன்னும் போது நீ பட்டுக்கு மாத்திரை எடுத்துகிட்டு இருந்தால் அந்த மாத்திரை கூட உள்ளே போகாது, இன்ஜெக்ஷன் போட்டே இருந்தாலும் அது பட்டுக்கு தான் இருக்கும். அப்போ இன்வேசிவ் ப்ரொசீஜர் அந்த இடத்த கிளியர் பண்ணலை பண்ணாத வரைக்கும் இது வந்து சரியாகாது. அடுத்து ஸ்மூத் மசில் ரிலாக்ஸன் சச்சஸ் நைட்ரேட்ஸ் கொடுக்கலாம் அண்ட் கால்சியம் சேனல் பிளாக்கர்ஸ் கொடுக்கலாம், சப்லிங்குவல் கிராஜுவலி ஃபார் 30 to 45 minutes பிஃபோர் மீல்ஸ் டு இம்ப்ரூவ் டிஸ்பேஜியா மே பி ப்ரிஸ்கிரைப்டு, அதாவது டிஸ்பேஜியா வந்து கம்மி பண்ணுறதுக்காக இந்த டேப்லெட்ஸ்லாம் கொடுக்கலாம். த இன்ஜெக்ஷன் ஆஃப் பொட்டிலினியம் டாக்ஸின் எண்டோஸ்கோபிக்கலி இன் டு த எல்இஎஸ் கிவ்ஸ் ஷார்ட் டேர்ம் ரிலீஃப் ஆஃப் சிம்டம்ஸ் அண்ட் இம்ப்ரூவ் ஈசோஃபேஜியல் எம்டிங், இந்த பொட்டிலினியம் டாக்ஸின் கொடுத்தோம் அப்படின்னா ஷார்ட் டேர்ம் ரிலீஸ் தான், கொஞ்சம் நேரத்துக்கு தான் வந்து அது இல்லாமல் இருக்கும், அப்புறம் திருப்பியும் வந்துடும். சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் கன்சிஸ்ட் ஆஃப் ஈட்டிங் எ செமி சாலிடு டயட்டு, ஈட்டிங் ஸ்லோலி அண்ட் ட்ரிங்கிங் ஃப்ளூயிட் வித் மீல்ஸ் அண்ட் ஸ்லீப்பிங் வித் த ஹெட் எலிவேட்டட். சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், என்னென்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக சாப்பிடணும், அது மாதிரி செமி சாலிடு டயட்டாக சாப்பிடணும், அடுத்தது பொறுமையாக கடித்து மென்று முழுங்கி மாவாக்கி முழுங்கணும், அந்த சாப்பாடை முழுங்கும் போது அது கூட கொஞ்சம் தண்ணி கொடுக்கலாம். அந்த குழந்தைங்களுக்குலாம் ஊட்டி விடும் போது செய்வாங்கள்ல அம்மா இருக்காங்க, ஒரு வாய் வைப்பாங்க அப்படியே கொஞ்சம் தண்ணி கொடுப்பாங்க, அந்த தண்ணி கூட சேர்த்து அந்த சாப்பாடை வந்து அது முழுங்கிடும், அந்த மாதிரி சாப்பிடணும். அதுக்கப்புறம் தூங்கும் போது ஹெட்டை வந்து கொஞ்சம் எலிவேட் பண்ணி தூங்கணும், ஏன்னா ரிஃப்ளக்ஸ் சிம்டம் இருந்துச்சுன்னா தூங்கும் போது இது ஸ்டொமக்லேருந்து மேல் பக்கமாக வந்துடும். சரிங்களா, அதனால் தூங்கும் போது கொஞ்சம் ஹெட் எலிவேட் பண்ணி தூங்கினா அந்த அக்லேஷியாவை நம்ம ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படின்றாங்க. சரிங்களா, இதுதான் அக்லேஷியா சிம்டம்ஸ். ஓகேப்பா, இன்றைக்கி இதோட போதும், நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து கேஸ்ட்ரோஎசோஃபேஜியல் ரிஃப்ளக்ஸ் டிசீஸ் பார்க்கலாம். ஓகேங்களா, தேங்க்யூ.